ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இயல் 4 எடுத்துக்காட்டு 7 என்ன கொடுத்துருக்கோம்? மாம், காம், ஹைட் அண்ட் விக் ஆகிய சொற்களின் கீழ்ப்பகுதியில் ஆடியை வைத்தால் ஆடியில் கிடைக்கும் சொற்களின் வடிவங்களை கண்டறிக. MOM மாம், இதுதான் ஆடி. வைக்கல எப்படி தெரியுதுன்னு பாருங்க. MW மாதிரி ஆயிரும், ஓ அப்படியே இருக்கும், MW மாதிரி ஆயிரும். இங்கே COM அது எப்படி தெரியுது பாருங்க. சியா தெரியுது, ஓவா தெரியுது, MWவா தெரியுது. ஹைடு, HIDE ஹைடு, அது அப்படியே தெரியும். WICK விக் வந்து WM தெரியும், I அப்படியே தெரியும், C அப்படியே தெரியுது, K அப்படியே தெரியும். கீழே வச்சோம்னா, சைடில் வச்சோம்னா K திரும்பி தெரியும், வேற மாதிரி தெரியும். அவங்க அதை கீழ்ப்பகுதியில் ஆடியை வைத்தால் எப்படி தெரியும்? அப்படியே தெரியும். ஓகே.